ஹே காய்ஸ், வெல்கம் டு மை சேனல் அனுஷா தமிழ். இன்றைக்கி எங்கள் எல்லாருக்குமே லேசி டே. நைட் அதிரன் யாருமே தூங்கவே இல்லை. நைட்டு 2:30 மணிக்கு எந்திரிச்சவர் காலையில் 5:30 மணி வரைக்கும் அட்டகாசம் பண்ணிட்டு இருந்தான். ஸோ மார்னிங் எந்திரிச்சு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டதே லேட்டு. ஃப்ரிட்ஜ்லேயும் எந்த காய்கறியும் இல்லை. வாங்க போகலான்னு பார்த்தாலும் டயர்டாக இருந்துச்சு. ஸோ இருக்கிறத வச்சு சிம்பிளாக ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச தால், கேரட் பொரியல், ஆம்லெட் எங்களோட கம்ஃபர்ட் ஃபுட். அண்ட் நாங்கள் ஒரு 2-3 இயர்ஸாகவே டிஷ்வாஷர் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதை எப்படி யூஸ் பண்ணணும், அதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு லாங் வீடியோ ஷூட் பண்ணி என்னோட யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். செக் அவுட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான் இன்றைக்கான அப்டேட். இன்னொரு மினி விலாகில் பார்க்கலாம். ஹாப்பி மம்மி, ஹாப்பி பேபி, பாய்.